அதனால நம்ம வந்து எதுவுமே பண்ணாம இருக்காம அந்த மைண்டுக்கு வேலை கொடுக்கணும். என்ன வேலைன்னா, எப்பவுமே மைண்ட் காமா இருக்காது. ஸோ அந்த மைண்டுக்குள்ள நம்ம எம்டி வைக்கிறது யோகா, விச் இஸ் குட். ஆனா எதுவுமே இல்லாம எம்டியா வைக்கிறது கஷ்டம். அதனால ஈஸியா என்னன்னா அந்த மைண்டுக்குள்ள வச்சிடணும். என்னத்தை வைக்கணும்? கிருஷ்ணாவை வைக்கணும் அப்படின்னு. ஸோ அதுதான் சொல்றாங்க. மேம் 2 minutes மேம். அதுக்கப்புறம் வந்து அவர் இருந்துட்டு போனோடனே அவர் மனசு கஷ்டத்துல இருக்கச்சே ஆண்டவர் திரும்ப வர்றார். வந்துட்டு என்ன சொல்றாரு? அவர் பேசுறாரு. இது எப்படின்னா கம்பீரமாவும் பணிவாகவும் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல பேசவே முடியாது. கம்பீர ஸ்லாக்ஷ்ணயா பாச்சா பாச்சானா பேசுறது, கம்பீரம்னா கம்பீரமா எப்படி இருக்கீங்க அப்படின்னு நான் பேசுறேன்னா கேவலமா இருக்கு. ரைட்? இப்படி வந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க அப்படின்னா சாஃப்டா இருக்கும். ஆனா அது வந்து கம்பீரமா இருக்காது. இது எப்படி காம்பினேஷன் நீங்க ஆசைப்பட்டீங்க? யாராவது ஆசைப்படுறீங்களா இது எப்படி இருக்கும் வாய்ஸ்ன்னு? சரி, யாரும் ஆசைப்படல. நான் ப்ரொசீட். ஆசைப்படுறோம் மாதாஜி. அப்போ கோலோக்ல கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த இந்த உலகத்துல எனக்கு இமிட்டேட் பண்றதுக்கு யாரும் இல்லை. சரிங்களா? சோ அதனால நெக்ஸ்ட் வந்து மல்லிகா மாதாஜி உங்களுக்கு தான் ஸ்பெஷல். வேற யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்ல. சோ நம்ம தனியா போய் பார்த்துக்கலாம். எனக்கு இருக்கு மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. சோ அதனால வந்து சீங் த லோன்லி பிளேஸ் வந்து என்னாச்சுன்னா இப்படி பேசி சொல்றாரு, உனக்கு இந்த ஜென்மத்துல லாய்க்கு இல்லமா, ஏன்னா நீ சர்வீஸ் இன்கம்ப்ளீட். இது வந்து நம்மளுக்கு நாரதர் ஆல்ரெடி கம்ப்ளீட் தான், ஆல்ரெடி பர்ஃபெக்ஷன். ஆனா நீ ப்ரொபேஷன்ல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவர் வந்து ஓகே சந்தோஷம், வந்தாரே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயாத்மிகா புத்தி சிங்கிள் ஃபோக்கஸ்ல அவர் போனார். ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது? எதுவுமே ஸ்டாப் பண்ண முடியல. இதுதான் கருணை. நிறைய பேர் சொல்லுவாங்க பிகினிங்ல எனக்கு ஆண்டவன் 2 seconds வராங்க, இதுதான் நம்ம கருணையில கொண்டு வரதுக்கோசரம் ஹி வில் பிரிங் ஆல் தட். அதை வச்சுட்டு ஆஹா நான் சூப்பர் பியூர்னு நினைக்கவே கூடாது. அதை வச்சுட்டு அவர் வந்து பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் வந்து சாண்ட் பண்ணாரு. ஏன்னா நேம் அண்ட் ஃபார்ம் சேம். வேதம் வந்து அவர்கிட்ட இருந்து வருது. இதுதான் ஓவரால் கான்செப்ட். வெரி வெரி இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி என்னன்னா ஹம்பிள் அண்ட் என்வியஸ்னஸ் இருக்கக்கூடாது. இதுதான் விமோதோ விமர்சரஹ. ஹம்பிள் அண்ட் என்ன சொன்னீங்க மாதாஜி? ஹம்பிள், நோ பிரைட், நோ என்வி. நோ பிரைட். பொறாமை இருக்கக்கூடாது. அகங்காரம் நோ, இருக்கக்கூடாது. பொறாமை கர்வம் நோ. இருக்கக்கூடாது. பொறாமை இருக்கு. பொறாமையும் வி அகங்காரம். வி வி மத்சரா. மத்சரம் என்றால் enviousness. வி ஆமா. மத்சரா என்றால் நான் enviousness. ஓகே. Without envious. Yes. மதம் மத்சரம் சொல்லுவாங்கல்ல. மதம் மதம் மத்சரம். மத்சரம்னா பொறாமை, விமர்சனம்னா வித்தவுட். அதான் ம். நான் இங்கிலீஷ்ல யூஸ் பண்றேன். காமக்ரோதம், மதோ மதம். மதோனா மதம்னா ப்ரைடு, விமதோனா ப்ரைட்லெஸ்னஸ். கரெக்ட் கரெக்ட். அப்படிதான் ஸ்ப்ளிட் பண்ணிக்கணும் நீங்க. சோ ஐ திங்க் பிரேம மாதாஜி நீங்க சமஸ்கிருத கர்வம். Yes. கர்வம். அதான் கர்வம் இல்லாம பொறாமை கர்வம். இல்லாம. அகங்காரம், கர்வம், வாட்டவர். எல்லாம் அதுதான் ரொம்ப முக்கியம். அது ரெண்டு இல்லாததா அதேதான் பகவத்கீதையில. அதான் மச்சி மதோ மாச்சரியம் யூஸ் பண்றது 6 குவாலிட்டி இல்ல. மதா மதம் ஆச்சரியம் தமிழ்ல மாதாஜி. விமதா காம குரோத லோப மதம் ஆச்சரியம். ஆச்சரியம். காலம் வந்து டைம் தான் வந்து இது ஆன்சர்ன்ற மாதிரி. ரைட்? எல்லா பிரச்சனை. ஓகே, நெக்ஸ்ட் வந்து துஷ்டமனா அன்றது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். என்னன்னா துஷ்டமனானா ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட் மனசு. மனானா மனசு, துஷ்டானாலே சாட்டிஸ்ஃபைட். அடிக்கடி வர வார்த்தை துஷ்டமனா. துஷ்டி. துஷ்டி மீன்ஸ் திருப்தி. சம்துஷ்டம் ஹரிதோஷனம் அங்க கூட வருது இல்லையா? துஷ்டம்னா சாட்டிஸ்ஃபைடு. சாட்டிஸ்ஃபைட் மைண்ட். திருப்தியான மனம். திருப்தியான. மேம் 2 minutes முடிச்சிடுவேன். ஸோ அதனால ஃபுல்லி கிருஷ்ணாவை பத்தியே நினைச்சு எந்த அட்டாச்மெண்ட்டும் இல்லாம கடைசியா லைட்டிங் ஸ்பீட்ல டெத் வந்துச்சு. எந்த வயசுல வந்துச்சு தெரியாது, பட் டக்குன்னு வந்துச்சு அவருக்கு. ஆனா ரிலேட்டிவ்லி யங்கு. அந்த இந்த உடம்பு குவிட் ஆனாரு. எப்போ பண்ணாருன்னா அந்த எண்ட் ஆஃப் மில்லினம், 1 day ஆஃப் பிரம்மா. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே டெவஸ்டேஷன் வாட்டர்னா அந்த மேல இருக்கிற 3 உலகத்தை தவிர மத்ததெல்லாம் போறது. அதுக்கு அர்த்தம் வந்து பிரம்மாவின் ஒரு நாள். அதுதான் இந்த டைம் டியூரேஷன். ரைட்? ஸோ இது வந்து 8-0 போட்டுக்கோங்க, விச் இஸ் பேசிக்லி 4.3 பில்லியன் இயர்ஸ். ஸோ இது வந்து ஐ அப்பியர்ட் நான் அங்க வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி வந்துட்டு இந்த மாதிரி நான் அப்பியர் ஆனேன். அதுக்கப்புறம் என் டிவோஷன் அன்பிரேக்கபிள் 3 உலகத்துக்கு நான் போனேன். அண்ட் எனக்கு என்னன்னா பர்மனண்டா கிருஷ்ணர் இருந்தாரு, அவரோட பேரை நான் சாண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ பர்சனலி எனக்கு எந்த ஆங்ஸைட்டியும் இல்லை, எந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட் வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. கான்ஸ்டன்ட் சாண்டிங்னால எனக்கு இந்த குவாலிட்டி வந்துச்சு. எதை வச்சு சாண்ட் பண்ண? வீணையை வச்சு. யோகிக்கும் இந்த குவாலிட்டி இருக்கா? இருக்கு. என்ன பண்ணுவாங்க அவங்க வந்து எதுவுமே வேணாம்னுவாங்க. ஆனா அது ரொம்ப கஷ்டம். அது குட், ஆனா அது கஷ்டம். ஏன்னா அப்படி நம்ம பண்ண முடியாது. ஆனா அது சாட்டிஸ்பாக்சன் வராது சோலுக்கு. கஷ்டம். நினைச்சு பாருங்க, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னா ஆசை இருக்கும், இதுவே பிரசாதமா வச்சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ
ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நான் சொல்லிட்டேன், இப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. ஸோ இதுதான் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் பர்சனாலிட்டி ஆஃப் காடல்ஸ் வந்து சம்சிட்டி ஹரிதோஷனம். தேங்க்யூ மேம். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. How was தர்ஷன் மேம் திருப்பதி? வெரி காலையில நாங்க போகும்போது நல்ல தர்ஷனம்மா. மத்தியானம் மேல பயங்கர ரஷ். ஏன்னா கருட சேவை வரைக்குமே யாரும் உள்ள வரல. நிறைய பேர் கருட சேவை ஆன பிறகு நிறைய ஜனங்க உள்ள வந்துட்டாங்க. பட் நாங்க கருட சேவும் போதுதான் உள்ள இருந்தோம். லக்கியான ஆள் மாதாஜி. அதனால கருட சேவை நம்ம பாத்தீங்களா பகவானை மாதாஜி? ஹரே இல்ல கிருஷ்ணா. இல்ல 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 அது என்னவோ தெரியல. எப்பவுமே எனக்கு இப்படி அதாவது போனா உள்ள நான் உட்கார்ந்து அதுக்கப்புறம் தான் வருவேன். ஆனா இந்த வாட்டி டைரக்டாவே கிடைச்சிச்சு. ஆனா அதுக்காக வெயிட் பண்ண பாருங்க 2 hours. எப்படி இருந்தாலும் வெயிட் பண்ணி தான் ஆகணும் இல்லையா? பகவானுடைய இது ஜரகண்டி தான் நம்ம எல்லாருமே. அதனால வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இட் வாஸ் வெரி லவ்லி தர்ஷன். நல்லா செம்மைய பார்த்துட்டு கிளம்பி வந்துட்டோம். நைட் 11:30 ஆயிடுச்சு வீட்டுக்கு வர. மாதாஜி லட்டு உண்டு இல்ல மாதாஜி எங்களுக்கெல்லாம்? உண்டு மாதாஜி. எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா மேம் மேம் எங்க மேம் வீட்டுக்கு அப்படியே காட்டி அப்படியே நீங்க சாப்பிடுங்க. கண்டிப்பா தருவாங்க. இல்ல இல்ல கண்டிப்பா தருவாங்க. கண்டிப்பா இருக்கும். எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் லட்டு கொடுக்குறேன். இல்ல காட்டி கிளாஸ் இல்ல இல்ல கிளாஸ் ஹரே கிருஷ்ணா கிளாஸ் சென்ட் பண்றதுக்கு முன்னாடி காட்டுங்க மேம். ஜஸ்ட் குவிக்லி பிஃபோர் ஐ ஃபர்கெட், டொனேஷனுக்கு எப்போ மேம் மீட்டிங்? இப்போ டயர்டா இருப்பீங்க நீங்க. யூ வாண்ட் டு கீப் இட் டுமாரோ? நாட் டுமாரோ, மண்டே மண்டே மண்டே. நான் மண்டேவா? வேண்டாமே, நாளைக்கு வச்சுக்கலாமே. நாளைக்கு நான் இல்ல மேம். நாளைக்கு மை டாட்டர்ஸ் பர்த்டே, சோ அன்பிளான்ட் டே. ஓ மை எங்களுடைய வாழ்த்துக்கள்மா. ஷூர் ஷூர். மாதாஜி. ஃபைன். ஐ திங்க் மண்டே will see actually. இன்னைக்கு எக்ஸாம் இருக்குல்லமா? இன்னைக்கு டெஸ்ட் இருக்குல்ல? இன்னைக்கு டெஸ்ட் இருக்கு இல்ல, அதுக்கு அப்புறம் கூட வச்சுக்கலாம். 12 o'clock அப்படி வச்சுக்கணும்னா வச்சுக்கலாம். நல்லதா? எக்ஸாம் டெஸ்ட் எப்ப வேணாலும் எழுதலாமா இன்னைக்கு? நான் முடிச்சிடுவேன் மேம். எவ்வளவு நேரம் மேம் எழுதுவேன்? 9 o'clock ஸ்டார்ட் பண்ணி எல்லாருக்கும் அமிச்சிடுவேன். நான் நாளைக்கு வந்து எத்தனை மணிக்குமா? நாளைக்கு இல்ல பெஸ்ட் நாளைக்கு இல்ல மேம். நாளைக்கு காலையில இருந்து ஃபுல் டே அன்பிரெடிக்டபிள் சொன்னேன். நாளைக்கு பர்த்டேனால. சோ இன்னைக்கு 12:30 வச்சா 12:30. நான் எதுவும் படிக்கவே இல்ல. ஐ ஹேவ் டு ஸ்டடி. ஓ யூ ஆர் நாட் ரைட்டிங் டுடே? நான் நினைச்சேன் சண்டே கூட இருக்கு. நான் சரியா சண்டே இருக்கு. சண்டே இருக்கு. சண்டே இருக்கா? எத்தனை மணிக்கு சண்டே? 9 o'clock. ஃபைன். நான் 9 o'clock நாளைக்கு எழுதிக்கிறேன். ஏன்னா அரை நாள்ல என்னால ஃபுல்லா அப்போ நீங்க இன்னைக்கு செஷன் வச்சா யூ கான்ட் ஃபோக்கஸ். நீங்க படிக்கணும்ல, டிஸ்டர்பன்ஸ் ஆயிடும். அதனாலதான். இல்ல எனக்கு ஒரு மத்தியானம் 2 மணிக்கு மேல குடுக்குற மாதிரி தான் நான் எழுதுறேன். நான் எனக்கு அது ஒண்ணும் எக்ஸாம் இல்ல. இப்போ மீட்டிங் ஒரு 1/2 hour வச்சா ஓகே 12 o'clock இன்னைக்கு. இல்ல படிப்பீங்களா? இல்ல மீட்டிங் வச்சுக்கலாம், ஒன்னும் ப்ராப்ளம். அப்போ கால் ஃபார் a meeting at 12 மேம். இப்படி எல்லாருக்குமே இப்ப நீயே ஒரு ஷார்ட் நோட்டீஸ் அங்க போட்டுறேன். அம்ச்சா வர மாட்டாங்க, நீங்க அனுப்புங்க. நான் அனுப்புறேன். நான் ஐ வில் நீங்க ஒரு வாட்டி இப்ப போட்டுருங்க, நான் மறுபடியும் ஒரு வாட்டி அனுப்புறேன். எங்க போடணும்? யாரெல்லாம் வரணும்? நம்ம சேனையில தான் போடணும். ஓகே. கிருஷ்ண நாராயணி சேனை போடுறேன். கிருஷ்ண நாராயணி சேனையில போடுங்க. சோ தட் எல்லாருமே கலந்து. ஓகே. 12 o'clock போடுங்க. நோ இஷ்யூஸ். Sure ma'am. Fine. Thank you ma'am. Hare I'll leave ma'am. Hare Krishna. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जायं उदीरयेत्. नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जने शलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वापदाण्डिकम्. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधकांत नमस्तुते. सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. హరే కృష్ణ మాతాజీ నమస్కారం. नमस्कार. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण हरे माताजी. कृष्ण माताजी. हरे प्रणाम कृष्णा हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. இப்ப அந்த லட்டை விட இப்ப ஸ்வீட்டான ஒரு இன்னும் அதிகப்படியான ஸ்வீட்டா இப்ப நீங்க எங்களுக்கு கொடுக்க போறீங்க. அதனால அந்த லட்டு வேண்டாம் எங்களுக்கு, இது போதும். ஆக்சுவலி நேத்து எல்லாம் எக்ஸ்ட்ரா லட்டு பிளாக் பண்ணி லட்டு எப்பயுமே மாதாஜி எங்களுக்கு. கண்டிப்பா எனக்கும் சேர்த்துதான். ஜய ராத மாதவ
जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव जय राधा माधव बिहारी जय राधा माधव हरि। जय राधा माधव कुंज बिहारी जय गोपी जन वल्लभा सरदारी। जय गोपी जन वल्लभ गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभ गिरिवरधारी यशोदनन्दन ब्रजजन रञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन यशोदनन्दन ब्रजजन रञ्जन यमुनतीरावनचारि। यमुनतीरावनचारि यमुनतीरावनचारि। यमुनतीरावनचारि जय राधा माधव जय राधा माधव कुंज बिहारी राधा माधव कुंजहारी। जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्णा हरे कृष्णा हरे राम हरे कृष्ण हरे हरे कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी नमस्कार माता जी நமஸ்காரம் हरे எல்லாருக்கும் ஹரே कृष्ण கிருஷ்ணா माताजी हरे हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण माताजी नमस्कारम நமஸ்காரம் மாதாஜி நமஸ்காரம் हरे ஹரே कृष्णा கிருஷ்ணா माताजी வாழ்க வளமுடன் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா माताजी ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா माताजी ஹரே கிருஷ்ணா ஸ்லோகம் இன்னைக்கு படிக்கவா மாताजी हरे कृष्णा படி ஸோ எல்லாரும் மியூட்ல போயிடுங்க ஹரே கிருஷ்ணா வாசிக்கும் போது மட்டும் நீங்க அன்மியூட் பண்ணா போறோம் ஏன்னா பேக்ரவுண்ட் நாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் இல்லாம பாத்துக்கோங்க யாரு வாசிச்சாலுமே ஸோ அப்பதான் இல்லைன்னா ரெக்கார்டிங்ல வெறுமனே நாய்ஸ் தான் நிறைய கேட்கும் ஸோ பிளசண்டா இருக்காது நீங்க மீண்டும் ஒரு முறை சில கருத்துக்களை கேட்கணும் அப்படின்ற ஒரு இது இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த அன்மியூட் பண்ணாதீங்க மியூட்டட் எவ்ரி ஒன் மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் கையை உயர்த்துங்க ஹரே கிருஷ்ணா
மணிமேகலை மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இல்ல போல இருக்கு, எல்லாரும் எங்க வெளியூர் போயிருக்காங்களா என்ன? ஓகே ஃபைன். பி விஜயகுமாரி மாதாஜி, உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன். யாராவது சப்தம் போட்டா நீங்க கொஞ்சம் மியூட் பண்ணிடுங்க அப்படி, சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசிக்கலாம். கிருஷ்ண மாதாஜி. प्राणात् वायुर्विद्ये तामक्षिणी चक्षुरेदयो तस्मात् सूर्यो नैविद्येयां कर्णौ स्तोत्रं तदोदिश. हरे कृष्ण माताजी. क्राणात् वायुरभिद्येदा मशीनि चक्षुरेदयको तस्मात् सूर्यो नयाभिद्येदां कर्णौ சோத்ரம் ததோதிசக. கிரானாத் முகரும் பொறியிலிருந்து, வாயு காற்று கடவுள், அபித்யேதாம் தோன்றி, அக்ஷினி இரண்டு கண்கள், சக்ஷு பார்வை புலன், ஏதையோ அவற்றில், தஸ்மாத் அதிலிருந்து, சூரிய கடவுள், நயபித் ஏதாம் தோன்றி, கர்ணவ் இரண்டு காதுகள், சோத்ரம் கேட்கும் புலன், தத அதிலிருந்து, திசைகளுக்கு தலைமை தாங்கும் தெய்வங்கள். மொழிபெயர்ப்பு. முகரும் பொறியை பின்தொடர்ந்து அதை தலைமை தாங்கும் வாயு கடவுள் வந்தார். பின்னர் உலகளாவிய வடிவத்தில் ஒரு ஜோடி கண்கள் தோன்றின. அவற்றின் பார்வை புலன் வந்தது. இந்த புலனை தொடர்ந்து அதை தலைமை தாங்கும் சூரிய கடவுள் தோன்றினார். அடுத்து அங்கு அவரிடம் ஒரு ஜோடி காதுகள் தோன்றின. அவற்றில் கேட்கும் புலனும், அதை தொடர்ந்து திசை தேவதைகள் அல்லது திசைகளுக்கு தலைமை தாங்கும் தெய்வங்கள் தோன்றினார். பொருளுரை. பகவானின் உலகளாவிய வடிவத்தில் வேறுபட்ட உடல் பகுதிகளின் தோற்றமும் அதன் உடற்பகுதியை தலைமை தாங்கும் தெய்வங்களின் தோற்றமும் வர்ணிக்கப்படுகின்றன. ஒரு அன்னையின் கருவில் ஒரு குழந்தையின் படியான பல்வேறு உடற்பகுதிகள் வளர்வது போல அண்டத்தின் கருவில் பகவானின் உலகளாவிய வடிவம் பல்வேறு தொடர்புபட்ட பொருள்களினால் படைப்பிற்கு தோற்றம் கொடுக்கிறது. புலன்கள் தோன்றுகின்றன. ஒவ்வொன்றுக்கும் அதை தலைமை தாங்கும் தெய்வம் உள்ளன. ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த கூற்றால் இது வலியுறுத்தப்படுகிறது. அதாவது பகவானின் உலகளாவிய வடிவத்தின் கண்கள் தோன்றி பின்னரே சூரியன் தோன்றியது. சூரியன் உலகளாவிய வடிவத்தில் கண்களை சார்ந்து இருக்கிறது. சூரியனே பரமபுருஷ பகவானாய கிருஷ்ணனின் கண்ணாகும் என்று பிரம்ம சங்கீதனையும் குறிக்கிறது. யக் சக்ஷுர் ஏஷ சவிதா என்றால் சூரியன் என்று பொருள். சூரியன் பரமபுருஷ பகவானின் கண்ணாகும். உண்மையில் எல்லாமே பரமபுருஷ பகவானின் உலகளாவிய வடிவால் படைக்கப்படுகின்றன. பொருட்களை மட்டும் வழங்குவது இயற்கையாகும். பகவத்கீதையில் 9:10 உறுதி செய்யப்பட்டு இருப்பது போல படைப்பு உண்மையில் பகவானால் செய்யப்படுவதாகும். மயாத்திய சேக்ஷ பிரக்ருதி சூயதே சராசரம். இந்த இயலுக படைப்பின் என் வழிகாட்டுதலின் கீழ் ஜட இயற்கை எல்லா அசையும் மற்றும் அசையா பொருட்களை படைக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த இதுல இருந்து நம்ம ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சத்துல எல்லா பொருட்களுமே படைக்கப்பட்டிருக்கின்றன இல்லையா? அந்த பொருட்களுக்கான அதி தேவதைகளுமே அவர்களும் தோன்றுகின்றார்கள். இவை அனைத்துமே பகவானுடைய திருமேனியில் தான் இருக்கின்றது. எல்லாமே அவருடைய இதுலதான். அதுதான் விராட் ரூபம் என்று சொல்லப்படும். இந்த பிரபஞ்சத்திற்கு உரித்தானது, அதாவது பௌதீக இயற்கைக்கு உரித்தானது. அது எல்லாத்தையுமே நம்ம கண்கள் காதுகள் இது எல்லாமே எல்லாருக்குமே உண்டு இல்லையா? கண்கள் காதுகள் இது எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு எல்லாத்துக்கும் அதி தேவதைகளுமே ஒன்றன் பின் ஒன்றாக படைக்கப்படுகிறது. ஸோ எவ்வாறு தாயினுடைய கருவுல ரொம்ப அழகான உருவமை கொடுத்திருக்காரு இல்லையா? முதல்ல அந்த கரு ஒரு பிண்டமாகத்தான் இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் தான் அது எல்லாமே ஒரு ஷேப்பே வர்றது. வளரும் போதுதான் கை கால் தலை எல்லாமே அந்த பிண்டத்திலிருந்து தான் எல்லாமே வர்றது. ஒரு பிளம்பு மாதிரி ஒரு உருண்டை மாதிரி இருக்கக்கூடியது கரு. 5th டே கருவுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு உருண்டை மாதிரி தான் இருக்கும். அந்த அது பர்த் அண்ட் டெத் அந்த வீடியோல பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ அது எப்படி உருண்டையாகுது இல்லையா? ஸ்பெர்ம் அண்ட் ஓவம் இரண்டும் கலந்து என்ன ஆகுதுனாக்கா, அதாவது விந்துவும் மற்றும் அந்த நீரும் இல்லையா இரண்டும் கலந்து என்ன ஆகுதுனாக்கா ஒரு
உருண்டை வந்து உருவாகிறது. அதுல இருந்துதான் நம்ம இந்த கண் காது எல்லாமே என்டையர் ஸ்ட்ரக்சர் இல்லையா, நரநாடிகள் எல்லாமே உள்ளுக்குள்ள எல்லாமே உருவாகிறது. எவ்வளவு, அதாவது இத நம்ம யோசித்து பார்த்தாலே இந்த அளவுக்கு நுட்பமான ஒரு பிறவியை வந்து மனிதன் எடுத்திருக்கின்றார் இல்லையா. நுட்பமான ஒரு நிலையில இருந்துதான் எல்லாமே நாமளும் வந்து அவதரித்திருக்கோம். ஆனா அதை பகவான் சர்வசாதாரணமாக இந்த இடத்துல இந்த பிரபஞ்சத்துல வந்து அதாவது அவர் படைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட படைப்பாளியினுடைய திறமை பற்றி நாம் என்ன சொல்றது, அவருடைய ஆற்றலை பற்றி நம்மளால ஏதாவது சொல்ல முடியுமா? அந்த அளவுக்கு நமக்கு ஞானம் இருக்கின்றதா அப்படிங்கறது எல்லாமே நாம யோசிக்க தோணும் இல்லையா. கிரானாத் வாயுரபித் ஏதா வித் ஏ தாமக்ஷினி சக்ஷுரேதயோ தஸ்மாத் சூர்யோன்யபித் ஏதாம் கர்ணௌ ஸ்தோத்ரம் திதோ ததோதிச. கிரானாத் முகரும் பொருள், அதாவது நாசி இல்லையா. அந்த இருந்து வாயு வாயு கடவுள், அதாவது வாயுதேவன். அபித்யேயம் தோன்றி, அக்ஷினி 2 கண்கள், சக்ஷு என்றால் பார்வை, பார்வை புலன், ஏதையோ அவற்றில், தஸ்மாத் அதிலிருந்து, சூரிய கடவுள், தேயாம் தோன்றி, கர்ணவ் 2 காதுகள், தோத்திரம் கேட்கும் புலன், ததா அதிலிருந்து, திசைகளுக்கு தலைமை தாங்கும் தெய்வங்கள், அதாவது அஷ்டதிக்குகள் இல்லையா. இப்படி எல்லாவற்றுக்குமே அதிதேவதைகள் உண்டு. அவை அனைத்துமே பகவானால் வந்து படைக்கப்பட்டது. 9th சாப்டர் பகவத்கீதையில நீங்க பார்த்தீங்கன்னா பகவான் மட்டும்தான் பேசுவார். அந்த சாப்டருக்கே ஒரு பெருமிதம் என்னன்னா யாருமே பேச மாட்டாங்க. சோ அதாவது அர்ஜுனரும் வந்து ஒன்னும் கேட்க மாட்டார். அது முந்தைய சாப்டர் கடைசியில ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பார், அதனுடைய தொடர்ச்சியா வந்து எடுத்துரைப்பார். முதல்ல உனக்கு ஏன் இந்த ரகசிய ஞானத்தை எடுத்துரைக்கின்றேன் அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும், நீ என்னுடைய நண்பனும் பக்தனும் பொறாமை கொள்ளாதவன், அந்த ப்ராப்பர்ட்டி இல்லையா. இப்பதான் நம்ம மக்ஷரம் விமக்ஷரம் என்று படிச்சோம் இல்லையா. அந்த விமக்ஷரம் விமூடா விமதா மதம் இல்லையா. அப்படின்னா அகங்காரமற்றவனாக இருக்க வேண்டும் ஒருவன். அவனே வந்து ஃபர்ஸ்ட் பக்தனுக்கான முதல் குவாலிட்டியை வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அகங்காரத்தை வந்து நாம பக்தியில வந்து வேறு விதமா, அதாவது அதை வந்து நல்ல முறையில் நம்ம மடைமாற்றி கொண்டிருக்க வேண்டும். மக்ஷரம் என்பதே இருக்கக்கூடாது. அதாவது பொறாமை எனக்கூடிய அந்த குணாதிசயம் வந்து ஒருவனை அவனையும் அழிவு பாதைக்கு இட்டு செல்லும், அடுத்தவர்களையுமே அவன் வந்து அழிவு பாதைக்குத்தான் இட்டு செல்வான். அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயத்தை நாம கண்டிப்பா வேரோடு அறுக்கணும். அந்த மக்ஷரம். இப்படி நம்ம இந்த திசைகளுக்கு எல்லாத்துக்கும் கூட வந்து ஒவ்வொரு அதிதேவதைகள் உண்டு. சோ நாம் எல்லா ஜீவன்களும் இந்த 84 லட்சம் விதமான உயிர்வாளிகள் எல்லாருமே இவ்வாறாகவே வந்து படைக்கப்படுகிறார்கள். மேலும் இங்க அசைவன அசையாதவை 9.10 ஸ்லோகம் கூட அதுதான் எடுத்துரைக்கிறது இல்லையா. சராச்சரம், சரா அச்சரம், அதாவது அசைவன மற்றும் அசையாதவை என்று பொருள் ஆக்சுவலி. சோ முகரும் பகவானின் உலகளாவிய வடிவம் என்பது இந்த பிரபஞ்சமே அவருடைய உலகளாவ வடிவம் தான். அதுல அந்த ஒரு ரூபத்தை தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து யாருக்கு காட்டுறாரு, நம்ம அர்ஜுனருக்கு வந்து காட்டுகின்றார் பகவான் இல்லையா. இந்த உலகளாவிய ரூபத்தை பார், எல்லாம் தோன்றியவை அனைத்துமே வந்து என்னுடைய எதிர இல்லை அப்படின்னு சொல்வார் ஒரு ஸ்லோகத்துல 9th வந்து. என்னிடம் இல்லை என்று சொல்வார் பகவான் வந்து. ஏன்னா எல்லாமே அவரிடமிருந்து பிரிந்து வந்த இந்த ஜடசக்திகளால் ஆனதுதான் இல்லையா. மேலும் நாம அவர் நமக்குள் இருக்கின்றார், அதாவது நாம வந்து பகவான் நமக்குள்ள இருக்கார் என்றது வந்து அவர் சொல்றார். ஆனா அவர் இருக்கின்றார் என்பது நாம புரிஞ்சிக்காத வரைக்குமே அவர்களில் நான் இல்லை என்று சொல்வார் பகவான். அப்படின்னா என்ன அர்த்தம், நாம வந்து நினைக்கிறதே கிடையாது பகவானை. இந்த பௌதிக இயற்கையினுடைய வைபவங்கள்ல வந்து நாம மூழ்கி போய் இல்லையா, பொன் பொருள் இல்லையா, ஆஸ்திகள், இப்படி செல்வ செழிப்பு இல்லையா, அதோட அகங்காரம், இப்படி எல்லா விதமான தீய ஏதாவது பண்புகளை இல்லையா, 6 விதமான பண்புகள், காமம், குரோதம், லோபம், மோகம், மத, மக்ஷரம், இந்த 6மே வந்து அதாவது சகோதரிகள் என்று சொல்வார்கள். இந்த 6 சகோதரிகளை நாம் எப்பொழுது நாம அதை வந்து நம்முடைய உடைமையாக்கி கொண்டிருக்கின்றோமோ அது வரைக்குமே கடவுள் எண்ணக்கூடிய ஒரு உயர்ந்த ஆளுமை இருப்பதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் கண்டிப்பாக நமக்கு இருக்காது இல்லையா. அவரும் நம்மளும் ஒரே சமம் என்று அவர் எனக்கே எல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு குணம். அடுத்து அவரோட நம்ம வந்து காம்படிஷன், அசுர இயல்பு இல்லையா. எவ்வாறு ராவணன், இரண்யகசிபு இல்லையா, கம்சன், இப்படி இருந்த அந்த அசுரர்களாக அவங்க இருந்தாங்க.
நாம மனிதர்களாகி இப்ப இந்த கலியுகத்துல வந்து அசுரர்கள் கிடையாது. ஆனா அசுர குணங்களோட நாம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ பொறாமை கொள்வது, கடவுள் மீது கண்டிப்பாக பொறாமை கொள்பவர்களும் உண்டு. எப்ப தான் கிரேட்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா வந்து கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் கிடையாது. அப்படி ஒருத்தர் இருக்கார் என்பதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். அப்ப தானே கடவுள் என்று எண்ணக்கூடியவர். ஏன்னா அவங்க நினைக்கிறது எல்லாத்தையுமே இந்த பிரபஞ்சத்துல அவங்களால சாதிக்க முடியறது இல்லையா? செல்வத்தையும் பவர் பொசிஷன் இதை வைத்துக்கொண்டு அவர்களுடைய எண்ணம் அப்படிப்பட்டது. ஆனால் ஒரு காலகட்டம் வரும் பொழுது எப்படி இருந்தவங்க இப்படி ஆனாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து 10 பேரால பேசப்படுப தன்மையும் உண்டு இல்லையா? அதனால ரொம்ப ஏழ்மையா இருந்தவங்க வந்து பெரிய ஒரு லெவல், அதாவது அதுக்கு போனவங்களும் உண்டு. அவங்கள பத்தி புகழாரங்கள் சூட்டினவர்களும் உண்டு. ஏன்னா அவர்கள் ஏழ்மையில் இருந்த பொழுது எந்த ஹையர் குவாலிபிகேஷன்ஸ் எல்லாம் அவங்க வச்சிருந்தாங்களோ இல்லையா, அன்பு பரிவு இதெல்லாமே வந்து அவங்க எல்லோரிடத்திலுமே அவங்க அதை அப்படியே வெளிப்படுத்தும் பொழுது, கருணையை வெளிப்படுத்தும் பொழுது அப்படிப்பட்டவர்கள் எல்லோருமே எப்பொழுதுமே பேசப்படுகிறார்கள். நம்ம பிரபுபாதர் உதாரணத்துக்கு இல்லையா, அவருடைய கருணையால் தான் நாம் இன்றைக்கு இந்த புஸ்தகத்தை ஓபன் பண்ணி படிக்கிறதுக்கான அவகாசம் நமக்கு கிடைச்சது இல்லையா? அவருடைய கருணை இல்லை என்றால் நாம் இந்த எழுத்துக்களை வாசிப்பதற்கான பிராப்தத்தையும் நாம கண்டிப்பா பெற்றிருக்க மாட்டோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணை, அவருடைய குரு கௌரங்கா இல்லையா, எப்படி நமக்கு வந்து பகவானுடைய கருணையும் தேவையோ குருனுடைய கருணையும் கண்டிப்பாக தேவை இல்லையா? அவர்கள் இருவருடைய கருணை இருந்தால் நாம இந்த கடலை கடந்து செல்வது என்பது மிக மிக எளிதாகிவிடும். இந்த இருவருடைய கருணை இல்லை என்றால் மீண்டும் நாம் எதற்காக பிறக்கின்றோம் என்பதையே அறியாமல், என்ன பிறப்பு எடுப்போம் என்றதை அறியாமல் நம்முடைய செயல்களை எல்லாம் நாம் அப்படிதான் செய்துட்டே போவோம் இல்லையா? அப்படி ஒரு அஜ்ஞானத்துல வந்து நாம மூழ்குவோம். மாயையில் நாம சிக்கிக் கொள்வது மிக மிக சுலபம், வெரி வெரி ஈஸி இல்லையா? இந்த இடத்துல நம்ம பார்க்கும்பொழுது பகவானுடைய, நான் முன்னையே சொன்ன மாதிரி அவருக்கு விராட் ரூபம் என்பது ஒன்று கிடையாது. ஆனா அந்த விராட் ரூபத்தை நம்ம ஒரு நியோஃபைட் டிவோட்டிக்கு வந்து சொல்லணும்னா எங்கெல்லாம் பகவான் இருக்காருன்னா இந்தந்த ரூபத்துல இருக்காரு அப்படிங்கிறதுக்கான விளக்க உரைக்காக தான் பகவான் வந்து அந்த உலகளாவிய ரூபத்துல அனைத்தையுமே வந்து யாருக்கு, அர்ஜுனருக்கு வந்து காட்டி அருளினார். சோ அந்த மாதிரி ஒரு ரூபத்தையே வந்து யாருமே பார்த்ததில்லை என்றும் அந்த விஸ்வரூப தரிசனத்திலேயே பகவான் இது வரைக்குமே வந்து யாருமே இந்த, அதாவது ரிஷி முனிகள் யாருமே, தேவர்கள் கூட அந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து கண்டதில்லை அப்படிங்கறத வந்து பகவானே சுயம் எடுத்துரைக்கிறார். சோ ஏன்னா இந்த இயற்கையே, இந்த சிருஷ்டியே பரமாத்மாவே சிருஷ்டி என்பது எல்லாருக்குமே தெரிஞ்சு அப்படின்னா இந்த ரிஷி முனிகளுக்கெல்லாம் தெரியும், தேவர்களுக்கும் தெரியும், அனைத்திலுமே பகவான் இருக்கின்றார் என்று தெரியும். ஆனா அதை ஒரு ரூபமாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து அவர்களுக்கு கிடைத்தது கிடையாது. வெறுமனே அர்ஜுனருக்கு மட்டும்தான் அந்த ரூபம் கிடைச்சது. சோ ஏன்னா இது வரைக்கும் பகவான் 10வது விபூதி யோகத்துல நான், அதாவது சூரியனில், அதாவது சூரியன் நான், அந்த மாதிரி கிரகங்களில் நான் சூரியன் சந்திரன் இப்படி எல்லாம் வந்து பகவான் சொல்லி, நீரில் இருக்கக்கூடிய சுவை நான், இப்படி ஒவ்வொன்றாக பகவான் சொல்லிண்டே இருக்கும் பொழுது இதெல்லாம் பகவான் சொல்றார். அதை எப்படி நம்ம வந்து அதாவது நம்ம ஏற்றுக்கொள்வது, புரிந்து கொள்வது அப்படிங்கிற டவுட் படலாங்க அர்ஜுனன் வந்து. ஆனா அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவருக்கு எனக்கு இன்டெலிஜென்ஸ் இல்லையா, அதனால நீங்க அதை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு அப்ப கூட அவர் கேட்கக்கூடிய தன்மையை பார்க்கணும். சப்மிசிவா தான் கேட்பார், ரொம்ப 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 தாழ்மையோட கேட்பார். சோ நான் அந்த ரூபத்தை காணக்கூடிய அந்த இது கண்கள் எனக்கு இருக்குமாயின் இல்லையா, இல்ல எனக்கு அத்தகைய கண்களை கொடுத்து எனக்கு வந்து அந்த ரூபத்தை, தரிசனத்தை வந்து காட்டி அருளுங்கள் எம்பெருமானேன்னு சொல்லிட்டுதான் வந்து அர்ஜுனன் வந்து யார கேட்பார், கண்ணனை கேட்பார். சோ அப்படி அந்த ரூபத்தை வந்து நாம வந்து அந்த ரூபத்தை தான் நாம இப்ப படிச்சுட்டே வரோம். அந்த எப்ப அர்ஜுனர் கேட்டது, அர்ஜுனர் பார்த்தது, அதுக்கு ஆதி அந்தம் நடு எதுவுமே இல்லைன்னு சொன்னார் அர்ஜுனர் இல்லையா? அந்த விஸ்வரூப தரிசனத்தை படிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு அது கண்டிப்பா மீண்டும் ஒரு முறை தெரியும். சோ அது எங்க தொடங்குது, எங்க முடியறது, அதனுடைய மத்தியம் எது அப்படிங்கறத வந்து அந்த ரூபத்தினுடையது வந்து அர்ஜுனரால வந்து, அதாவது கணக்கு எடுக்க முடியவில்லைன்னு சொல்லிட்டார். அப்படின்னா அந்த கண்களால அதை வந்து மெஷர் பண்ணி பார்க்க முடியல அப்படிங்கறத வந்து ரொம்ப அற்புதமா சொல்றார். அதே போலதான் இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது, ஒவ்வொன்றுமே பகவானுடைய ரூபம் தான் இந்த இடத்துல நம்ம பாக்குறது. அப்படி நம்ம எல்லோரையுமே அவருடைய ரூபத்தை கொண்டு பார்க்கும் பொழுது அங்கே என்ன வந்து நிற்கும் சொல்லுங்க நமக்கு. நம்ம கிட்ட ஒரு கருணை உள்ளம் என்பது தானாக வந்து சேரும் இல்லையா? சோ இப்ப நம்ம இருக்கிறதே கருணையற்ற ஒரு நிலையில தான் நாம எல்லாருமே இருக்கோம். அந்த கருணையை வந்து நாம, ஏன்னா அனைத்திலுமே நம்ம பகவானை காணக்கூடிய பக்குவத்தை பெறுகின்றோம்.
சோ நம்ம இந்த உலகளாவிய வடிவத்தின் வேறுபட்ட உடல் பகுதிகள், அவருடைய தோற்றத்துல இருக்க தோற்றம், அந்த உடற்பகுதிகளை தன் தலைமை தாங்கும் தெய்வங்களின் தோற்றமும் வந்து வர்ணிக்கப்படுகிறது. எல்லா ஸ்லோகங்களுமே அததான் நம்ம நெக்ஸ்ட் எல்லாம் ஒண்ணுன்னா புலன்கள், அதனுடைய அதிதேவதைகள் எல்லாமே இல்லையா, கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இப்படி வந்து எல்லாத்தையும் நம்ம படிக்க போறோம். ஒரு அன்னையின் கருவில் ஒரு குழந்தை படிப்படியான பல்வேறு உடற்பகுதிகளை வளர்வது போல அந்த அதாவது சாரி பர்த் அண்ட் டெத்ல இருக்கக்கூடிய அந்த இதுல வீடியோல பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா தெரியும். அண்டத்தின் கருவில் பகவானின் உலகளாவிய வடிவம் பல்வேறு தொடர்பு பெற்ற பொருட்களின் படைப்பிற்கு தோற்றம் கொடுக்கிறது. புலன்கள் தோன்றுகின்றன, ஒவ்வொன்றிற்கும் அதனுடைய அதிதேவதைகளுமே தோன்றுகின்றன. ஸ்ரீமத் பாகவதம் இந்த கூற்றால் இது வலியுறுத்தப்படுகிறது. இப்ப நாம் இது செகண்ட் ரவுண்ட் இத படிக்கிறது நம்ம இல்லையா. ஆல்ரெடி செகண்ட் சாப்டர்ல தான் செகண்ட் கேண்டோல படிச்சிருக்கோம். மீண்டும் ஒரு ரிவிஷன். செகண்ட் கேண்டோவா தேர்ட் கேண்டோ ஃபர்ஸ்ட்லயா வர ஃபர்ஸ்ட் புக்லயா தெரியல. ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த கூற்றால் வலியுறுத்தப்படுகிறது. அதாவது பகவானின் உலகளாவிய வடிவத்தின் கண்கள் தோன்றிய பின்னரே, அதாவது புலன்கள் தோன்றி அதற்கு அதிதேவதை தான் அதுக்கப்புறம் தோன்றுகின்றன. ஓகே, சோ சூரியன் உலகளாவிய வடிவத்தின் கண்களை சார்ந்து, அதனால காலையில நம்ம வந்து சூரிய வெளிச்சத்தை, நம்ம சூரியனை வந்து கண்டிப்பா நம்ம கண்கள் பார்க்க நமக்கு அந்த கண்களுடைய பார்க்கும் தன்மை வந்து எப்பவுமே நிலைத்திருக்கும். சின்ன குழந்தை பிறந்த பிறகு கூட வந்து நம்ம எடுத்துட்டு போய் காலையில அந்த 7 மணி வெயில்ல படுக்க வைப்போம் இல்லையா. ஏன்னா கண்களுக்கு வந்து கண்ணை திறந்து காட்டுவோம் குழந்தைக்கு. அப்ப அதை பார்க்கக்கூடிய சக்தியை வந்து அந்த குழந்தை வந்து பெறும். சூரியனே பரமபுருஷ பகவான் ஆகிய கிருஷ்ணரின் கண்ணாகும் என்பது பிரம்ம சமிதையும் கூறுகின்றது. அதுதான் இந்த சக்ஷூர் ஏஷ சவிதா. சவிதா என்றால் சூரியன் இல்லையா, சக்ஷூர் என்றால் அதாவது பார்வை இல்லையா. அதனால் பகவானுடைய திருப்பார்வை ஆக இருக்கிறது யாரு, சூரியனே என்று இந்த இடத்துல சொல்லப்படும். சூரியன் பரமபுருஷ பகவானின் கண்ணாகும். உண்மையில் எல்லாமே பரமபுருஷ பகவானின் உலகளாவிய வடிவால் படைக்கப்படுகின்றன. அப்படின்னா இந்த படைக்கப்பட்ட அனைத்துமே அவருடைய ரூபத்தில் இருக்கின்றது என்று பொருள். விராட் ரூபத்தில் இருக்கின்றது என்று பொருள். பொருட்களை மற்றும் அந்த ரூபத்தை பகவான் வந்து காட்டினார். அதனால்தான் அது விராட் ரூபம் என்று நாம சொல்றோம். இல்லை என்றால் அது வந்து நம்ம வந்து இது அனைத்துமே இந்த சிருஷ்டியே பரமாத்மாவே சிருஷ்டி அப்படிங்கிறதுதான். ஒவ்வொன்றிலுமே அவர் இருக்கின்றார் என்று பொருள். ஸோ நம்ம எல்லாரும் ஆல்ரெடி விஸ்வரூபத்தை நம்ம படிச்சதால அந்த ரூபத்திற்குள்ள இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வந்து இருக்கின்றது. படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அந்த ரூபம் கொண்டுதான் இருக்கிறது என்று நம்ம பொருள். பகவத்கீதை 9.10 என்ன சொல்றார் என்ற உறுதி செய்யப்பட்டிருப்பது போல படைப்பு உண்மையில் பகவானால் செய்யப்படுவதாகும். கிரியேஷன், அதாவது படைக்கப்படுவது அனைத்துமே பகவானால் தான் செய்யப்படுகிறது. மையா கேஷ பிரகிருதி சூயதே சராச்சரம். மையா என்றால் பகவானை அந்த இடத்துல அவரை எடுத்துரைக்கிறதால வந்து, ஏன்னா அந்த சாப்டர் முழுவதுமே அவர் தான் பேசுறது, வேற யாருமே பேசுறது கிடையாது. மையாத் அவர், மயி அப்படின்னா அவரை சொல்லிக்கிறது. அகம் அப்படின்றதும் அவரை குறிக்கின்றது. யார் பேசுறாங்களோ அந்த வார்த்தை வந்து அவங்களுக்கு சுட்டி காட்டும். சோ சேஷ பிரகிருதி சூயதே சராசரம், அதாவது இந்த பிரகிருதி இல்லையா, இந்த அப்பார பிரகிருதி என்பது எல்லாமே வந்து இந்த இக உலகில் படைப்பில் என் வழிகாட்டுதலின் கீழ் ஜட இயற்கை இல்லையா, எல்லா அசையும் மற்றும் அசையாத பொருட்களையுமே படைக்கின்றது. சோ அதாவது பிரகிருதி வந்து கருவுற செய்யப்படுகின்றது, அதுல இருந்து எல்லாமே வந்து இயங்க ஆரம்பிக்கின்றது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் விஜயகுமாரி மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி வாசி. நிர்பிய நிர்பிதே நிர்பிபேதா விஜாரஷ் விராஜஸ்வத் ரோமக்ஷர வாதயஸ்தத சதாவோஷதயச்சாசன் கிருஷ்ணம் நிர்பிபதே ததஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நிர்பிபேத விராஜஸ்வக் ரோமக்ஷரவதயஸ்தத ததாவோஷதயச்சாசன் சின்னம் நிர்பிபேத. ஹரே கிருஷ்ணா. நிர்பிதேத தோன்றி, விராஜ உலகளாவிய வடிவத்தின், த்வக் தோல், ரோம ரோமம், இஷ்மஸ்ரு தாடி மீசை, ஆதயா முதலியன, தத பின்னார், ஓஷதிய மூலிகைகளும் மருந்துகளும், ச மற்றும் ஆசான் தோன்றின, சிஷ்ணம் பிறப்புகள்,
நிர்பிபேதே தோன்றின. ததா இதன் பின்னர். மொழிபெயர்ப்பு. பின்னர் பகவானின் உலகளாவிய வடிவம் விராட் புருஷர் அவர் தோலை வெளிப்படுத்தினார். பின்னர் ரோமம், மீசை, தாடி தோன்றின. இதன் பின்னர் மூலிகைகளும் மருந்துகளும் வெளிப்பட்டன. பின்னர் அவருடைய பிறப்புறுப்புகளும் தோன்றின. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை. தோல் தொடுபுலனின் குறியிடம் ஆகும். மூலிகைகள் மற்றும் மருந்துகளின் உற்பத்தியை கட்டுப்படுத்தும் தேவர்களே தொடுபுலனை தலைமை தாங்கும் தெய்வங்கள் அவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன இவங்க அஸ்வினி குமாரர்கள் இல்லையா? சோ அவங்கதான் அந்த தேவர்கள் ஆக்சுவலி. நிர்பிபேதா விராஜஸ்வ க்ரோமக்ஷ்மஸ்வரவாதயஸ்தத தத ஓஷதஸ்யாசன் சிஷ்ணம் நிர்பிபேத தத நிர்பிபேத தோன்றி விராஜ உலகளாவிய வடிவத்தின் துவக் தோல் ரோமம் சம்ஸ்ரு தாடி மீசை ஆதயா முதலியன தத பின்னர் ஓஷிரிய மூலிகைகளும் மருந்துகளும் ச மற்றும் ஆசன் தோன்றின. சிஸ்னம் பிறப்புறுப்புகள் நிர்பிபேத தோன்றின. தத இதன் பின்னர். சோ பகவானுடைய இந்த உலகளாவிய வடிவத்துல என்னெல்லாம் நம்ம பார்க்கின்றோம் என்பது விராட் புருஷர்ல அந்த அவுட்டர் எல்லாருக்குமே தோல் இருக்கு இல்லையா? அவருடைய இதுல தோலை வெளிப்படுத்தினார். பின்னர் ரோமம், மீசை, தாடி எல்லாம் தோன்றினர். இதன் பின்னர் மூலிகைகளும் மருந்துகளும் வெளிப்பட்டன. பின்னர் அவருடைய பிறப்பு உறுப்புகளும் தோன்றின அப்படின்றது அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ தொடுபுலன் டச் இல்லையா? சோ தொடுபுலனுடைய குறியீடு புலனின் குறியீடும் ஆகும். மூலிகைகள் மருந்துகள் உற்பத்தியை கட்டுப்படுத்தும் தேவர்களே தொடுபுலனை தலைமை தாங்கும் தேவர்கள் ஆகிறார். அதாவது நம்ம இனவிருத்தி மற்றும் தொடு உணர்வு இருக்கக்கூடிய அதற்கு அதிதேவைகள் இந்த மருந்து எல்லாமே அதற்கான அந்த பிரிவு மூலிகைகள் மருந்துகள் அந்த பிரிவு தேவதர்கள் அதாவது படைக்கப்பட்டார்கள். அஸ்வினி குமாரர்கள் தான் அவங்க இல்லையா? சோ பாண்டவர்கள்ல யாரு அஸ்வினி குமாரர்களுக்கு அந்த அம்சத்தை கொண்டவர்கள்? நகுலன் சகாதேவன். நகுலன் சகானும் அஸ்வினி குமாரர்களுக்கு அதாவது அந்த தேவதைகளை வேண்டிதான் பிறந்தாங்க ரெண்டு பேருமே. சோ அதனால்தான் அவங்க ஔஷதிகள் எல்லாமே கரெக்டா அதாவது இந்த போர்ல கூட நிறைய பேரை உடல் காயங்களுக்கு எல்லாமே மருந்து தயாரிக்கிறது எல்லாமே அவங்க அப்படிதான் செய்வாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கலாவதி மாதாஜி வாசிங்க. ரேதஸ்தஸ்மாதாவ ஆசின்னிரபித்யத வைகுதம் குதாதபானோ பானச்ச மிருத்யுலோக பயங்கர. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரேதஸ்தஸ்மாதாவ ஆசன்னிரபித்யத வைகுதம் குதாதபானோ பானாச்ச மிருத்யுலோக பயங்கர. வேத பிந்து தஸ்மாத் அதிலிருந்து, ஆப நீருக்கு தலைமையான கடவுள், ஆசான் தோன்றினார், நிரபித்யத வெளிப்படுத்தப்பட்டு, வை உண்மையில், புதம் பொறி, அபனா தூய்மைப்படுத்தும் பொறியில் இருந்து, ச மற்றும் மிருத்யு மரணம், லோக பயம், கர அண்டம் முழுவதிலும் பயத்தை தோற்றுவிக்கும். மொழிபெயர்ப்பு. இதன் பின்னர் பிந்துவும் இனப்பெருக்கத்தின் வினைத்திறம் நீருக்கு அதிபதியான கடவுளும் தோன்றினர். அடுத்து மலம் கழியும் வாய் தோன்றியது. பின்னர் தூய்மைப்படுத்தும் பொறிகளும், அதன் பின்னர் அண்டம் முழுவதையும் அச்சப்படுத்தும் மரண தேவதையும் தோன்றினர். பொருளுரை. பிந்துவை வெளிப்படுத்துவதற்கான வினைத்திறமே மரணத்திற்கு காரணம் என்று இங்கு புரிந்து கொள்ளப்படுகிறது. அதனால் யோகிகளும் தன் விருப்பத்துடன் அதிக நாள்கள் வாழும் வாழ்வை விரும்பும் மெய்யறிவாளர்களும் பிந்துவை வெளிப்படுத்துவதிலிருந்து தம்மை அடக்கிக் கொள்கிறார்கள். ஒருவர் எந்த அளவு பிந்துவை வெளிப்படுத்தாமல் அடக்குகிறாரோ அந்த அளவு மரணத்தின் பிரச்சனையிலிருந்து விலகி இருக்கக்கூடும். 300 அல்லது 700 வருடங்கள் வரை இந்த முறையால் வாழும் யோகிகள் பலர் உள்ளனர்.
விந்துவை வெளிப்படுத்துதலே பயங்கரமான மரணத்திற்கு காரணமாகும் என்று பாகவதத்தில் தெளிவாக குறிக்கப்பட்டுள்ளது. ஒருவர் எந்த அளவுக்கு புணரும் இன்பத்திற்கு அடிமையாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் விரைந்து மரணத்தால் எளிதில் பாதிக்கப்படுவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. ரேதஸ்தஸ்மாதாவ ஆசன்னிரபித்யத வைகுதம் உதாபானோ பானச்ச மிருத்யுர்லோக பயங்கர. ரேத பிந்து, தஸ்மாத் அதிலிருந்து, ஆப நீருக்கு தலைமையான கடவுள், ஆசன் தோன்றினார், நிரபித்யத வெளிப்படுத்தப்பட்டு, வை உண்மையில், குதாம் குதம் குதாத் மலம் கழிக்கும் வாயிலிருந்து, அபான அதாவது தூய்மைப்படுத்தும் பொறி, அபநாத் தூய்மைப்படுத்தப்படும் பொறியிலிருந்து, சா மற்றும் மிருத்யு மரணம், லோக பயம் பயங்கர கர அண்டம் முழுவதும் பயத்தை தோற்றுவிக்கும். சோ எப்படி நம்ம உடம்புல எப்படிலாம் கனெக்டிவிட்டி பாருங்க இல்லையா. சோ இனவிருத்தி உறுப்புக்கள், கழிவு உறுப்புக்கள், அதன் மூலியமா மரணம். சோ நிறைய பேர் மரணிக்கும் பொழுது கடைசியா மலத்தை கூட நிறைய பேர் அந்த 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 ஒரு வாயில் மூலியமா தான் வெளியில போவாங்க. சோ ஜென்ரலாவே இன் ஜென்ரல் கடைசியா அந்த மலத்தின் வழியாக செல்லக்கூடிய தன்மை உண்டு. அதனாலதான் அதுக்கு கனெக்டிவிட்டி எப்படின்றது இந்த இடத்துல பார்க்கணும் நம்ம. ஸோ விந்து, அதாவது கழிவு உறுப்புக்கள், இனவிருத்தி உறுப்புக்கள் மற்றும் மரணம், இது மூன்றுமே ரிலேட்டட் அப்படிங்கிறது இந்த ஒரு ஸ்லோகத்துல இருந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ அதன் பின்னர் அண்டம் முழுவதையுமே அச்சப்படுத்தும் மரண தேவதையுமே தோன்றினார். சோ விந்துவை வெளிப்படுத்துவதற்கான வினை திறமே மரணத்திற்கு காரணம் என்று இங்கு புரிந்து கொள்ளப்படுகிறது இல்லையா. நாம வெளிப்படுத்துகின்றோம். சோ இந்த உடல் அதாவது பாத்தீங்கன்னா சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அப்படின்னு சொல்ற மாதிரி, அதாவது தனித்தனியா ஒவ்வொரு புலனுக்குமே கிடைக்கக்கூடிய அது கிராட்டிபிகேஷன் வேறு. இது எஸ் காமமாக இருக்கக்கூடிய இந்த கிராட்டிபிகேஷன் கண்டிப்பா நாம எவ்வளவு அதிகமாக இந்த செயலில் நாம் ஈடுபடுகின்றோமோ மரணத்தின் போது அந்த மரணமும் அதி விரைவில் வரவும் அவங்களுக்கு அதனுடைய வேதனையும் அதிகமாக இருக்கும் என்பது இந்த பதத்திலிருந்து நாம தெரிஞ்சுக்கணும். அதனால் யோகிகள் அந்த மாதிரி செயல்கள் எல்லாம் அந்த விருப்பங்களுக்கெல்லாம் கடந்து இருந்தார்கள் என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. தன் விருப்பத்துடன் அதிக நாள் வாழும் வாழ்வை விரும்பும் மெய்யறிவாளர்கள் விந்துவை வெளிப்படுத்துவதிலிருந்து தம்மை அடக்கிக் கொள்கிறார்கள். அதுல இருந்து அவங்க அந்த காமத்தை அவர்கள் வேறு ஒரு ரூபத்திற்கு பக்தியின் தரப்புல எடுத்துன்னு போயிடுறாங்க. ஒருவர் எந்த அளவுக்கு விந்துவை வெளிப்படுத்தாமல் அடக்குகிறாரோ அந்த அளவு மரணத்தின் பிரச்சனையிலிருந்து விலகி இருக்க முடியும். அதனால மரணம் என்பது மிகப்பெரிய பிரச்சனை. அது அவ்வளவு சுலபம் கிடையாது. இந்த உடல்ல இருந்து இந்த ஜீவன் வெளியேறதும் உள்ளுக்குள்ள நுழையறதும் தாயின் கருவில் நுழைந்து தாயும் 10 அதாவது 9 திங்கள் சுமந்து 10வது திங்கள் அவள் அதை குழந்தை வெளியில வர்றது கூட அவ்வளவு ஈஸியான செயலே கிடையாது. நீங்க எல்லாரும் கூட அந்த ப்ராசஸ் எல்லாமே வெளியே நம்ம கூட போயிருக்கோம் இல்லையா. அது அவ்வளவு சுலபமானது. நார்மல் டெலிவரி இஸ் வெரி வெரி பெயின்ஃபுல், ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒன்றுதான் இல்லையா. நம்ம எல்லாருமே நம்ம அம்மா கூட அந்த மாதிரி வலியோட தான் நம்மள எல்லாருமே ஈண்டெடுத்திருக்கிறார்கள். அவ்வளவு சுலபம் கிடையாது. நாம நினைக்கிறவர் பிறப்பு என்பது அவ்வளவு சுலபம் கிடையாது இல்லையா. இடைப்பட்ட காலத்தில் நான் அனுபவிக்கக்கூடிய சங்கடங்களுமே மிக மிக அதாவது அதுவும் அதிகப்படியான ஒன்றுதான். அதெல்லாம் முடிஞ்சு உயிர் போகும் பொழுதும் நாம் அவஸ்தைப்படுவோம் பாருங்க, அதுவும் ரொம்பவே சங்கடமானது. அதனால விந்துவை வெளிப்படுத்த அந்த அளவு மரணத்தின் பிரச்சனை விலகி இருக்கும். எவ்வளவு நாம் அதுல இருந்து தூரமாக விலகி இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மரணமும் அதாவது ஒரு ஈஸி கோயிங்கா அமையறதுக்கான ஒரு சாத்தியக்கூறு இருக்கும். 300 அல்லது 700 வருடங்கள் வரை இந்த முறையால் வாழும் யோகிகள் பலர் உள்ளனர். அப்படி அவங்க ஆயுட்காலத்தை அப்படின்னா அவங்க சுவாச பயிற்சியிலுமே யோகிகள் என்பது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா. கும்பக்கா, அடுத்து ரேச்சக்கா இல்லையா. இந்த எல்லாமே அந்த இடைப்பட்ட அந்த கும்பக்கா எவ்வளவு நீண்ட அதாவது சுவாசம், அந்த நீண்ட சுவாசத்தை கொண்டுதான் அவருடைய ஆயுட்காலமே இருக்கின்றது. அந்த கும்பக்கா பீரியட்ல தான் நம்ம எத்தனை முறை நம்ம அதாவது உள் சுவாசம் இழுத்துட்டு நம்ம எத்தனை முறை நம்ம மூச்சே விடாம மகாமந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் மூச்சு விடுறது. இதை நீங்க பயிற்சி பண்ணி பாருங்க. ஸோ நம்ம அப்போ அத்தனை அதாவது சுவாசங்களை நம்ம சேவ் பண்றோம்னு அர்த்தம்.
சேமித்து வைக்கிறோம். அப்ப அத்தனை ஆயுள் காலம் என்பது நமக்கு கூடுகின்றதுன்னு அர்த்தம். நம்ம ஆயுட்காலத்தை நம்ம கூட செய்யணும்ன்ற அவசியம் இல்லை நமக்கு. ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு நாள் நம்ம போக போறவங்க தான். அதனால இருக்கிற வரைக்கும் நம்ம கடமைகளை செய்த பிறகு நம்ம என்றைக்கு வேண்டும் என்றாலும் செல்வதற்கு நம்ம தயாராகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் இருக்கும் காலம் வரை நாம ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் இல்லையா? இந்த சுவாச பயிற்சி என்பது நமக்கு ஆரோக்கியத்தை வழங்க வல்லது. இட்ஸ் அ பாசிட்டிவ் எனர்ஜி இல்லையா? நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உள்ள நம்ம சொல்லும் பொழுது இட் கிரியேட்ஸ் நமக்கு உள்ள ஒரு ஆரோக்கியம் இல்லையா? மன அமைதி, இது எல்லாமே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது இல்லையா? பக்தியின் தரப்புல வர்றது அது அவுட்கம். ஆனா நம்மளையே அறியாம நம்மள நல்ல விதத்துல உடலை வச்சுட்டு இருக்கிறதும் இந்த மகாமந்திரம் தான் இல்லையா? எந்த மந்திர ஜபத்தை கூட நாம சொல்லும் பொழுது, இப்ப காயத்ரி மந்திரம் தீட்சை பெற்றவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா? அவங்க கூட இந்த மாதிரிதான் சுவாச பயிற்சியில இருந்து தான் செய்வாங்க எல்லாமே. சோ அதனால இது எல்லாமே நமக்கு ஆரோக்கியம். சோ யோகிகள் எல்லாமே அவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தா கூட அது அடுத்து அது ஒரு அவங்களுக்கு அந்த ப்ராப்ளத்துல இருந்து அவங்க வெளியே வந்திருப்பாங்க ஆட்டோமேட்டிக்லி. எப்படின்னா அவங்க இந்த ப்ராசஸ்னாலதான். ஸோ நம்ம அவங்களுக்கு மட்டும் எப்படி ஆகுது அப்படின்னு நம்ம நினைக்க முடியும். அவங்களுடைய பயிற்சி இல்லையா? 300 அல்லது 700 ஆண்டுகள் வரை இந்த முறையால் வாழும் யோகிகள் பலர் இப்ப கூட ஹிமாலய பகுதிகள் எல்லாம் நிறைய சித்தர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் இப்படி காற்றையே உணவாக ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியவர்கள் எல்லாம், கண்ணுக்கே தெரியாத நிலையில இருக்கக்கூடிய சித்தர்களும் உண்டு இல்லையா? அவங்கெல்லாம் எப்படி அந்த நிலைக்கு அடைஞ்சாங்கன்னா இந்த மாதிரி இந்த பௌதீகத்துல ஏற்படக்கூடிய இந்த புலன்களுடைய சந்தோஷத்தை எல்லாம் அவர்கள் முற்றும் துறந்திருப்பார்கள், அதுல இருந்து விலகி இருப்பார்கள். அவங்களாலதான் அந்த மாதிரி ஆக முடியும். விந்துவை வெளிப்படுத்துதலே பயங்கரமான மரணத்திற்கு காரணமாகும் என்று பாகவதத்தில் தெளிவாக சொல்லப்படுகிறது இல்லையா? சோ மேலும் குழந்தை வரம் வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் நாம் அதை உபயோகப்படுத்த வேண்டும். அந்த அளவுக்குள்ள நம்மளுடைய கட்டுப்பாடு என்பது இருக்க வேண்டும். ஒருவர் எந்த அளவுக்கு புணரும் இன்பத்திற்கு அடிமையாக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு அவர் விரைந்த மரணத்தில் எளிதில் பாதிக்கப்படுவார். ஸோ அப்படிங்கிறது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? எஸ் புஷ்பா மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. ஹஸ்தௌ சா நிர்பித்யேதாம் பலம் தாப்யம் ததா ஸ்வராட் பாதௌ ஷா நிரபித்யேதாம் ததிஸ்தாப்யாம் ததோ ஹரிஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹஸ்தௌ ச நிரபித்யேதாம் பலம் தாப்யாம் ததஸ்வராட் பாதௌ ச நிரபித்யேதாம் கதிஸ்தாப்யாம் ததோ ஹரி. ஹஸ்தௌ இரண்டு கைகள், ச மற்றும் நிரபித்யேதாம் வெளிப்படுத்தப்பட்டன, பலம் சக்தி, தாப்யாம் அவற்றில் இருந்து, தத பின்னர், ஸ்வராட் பகவான் இந்திரன், பாதவ் இரு பாதங்கள், ச மற்றும் நிரபித்யேதாம் வெளிப்பட்டன, கதி அசைவின் முறை, தாப்யாம் அவற்றில் இருந்து, தத பின்னர், ஹரி பகவான் விஷ்ணு. அதன் பின்னர் பகவானின் உலகளாவிய வடிவம் கொண்ட பகவானின் இரு கரங்கள் வெளிப்பட்டன. அவற்றுடன் பிடித்து கொள்ளும் ஆற்றலும் பொருட்களை கீழே போடும் சக்தியும் தோன்றின. பின்னர் பகவான் இந்திரன் தோன்றினார். அடுத்து கால்கள் வெளிப்பட்டன. அவற்றுடன் அசைவு முறையும் வெளிப்பட்டது. பின்னர் பகவான் விஷ்ணு தோன்றினார். பொருளுரை: கரங்களுக்கு அதிபதி இந்திரன் ஆவார். அசைவுக்கு அதிபதி பரமபுருஷ பகவான் ஆகிய விஷ்ணு ஆவார். விராட் புருஷரின் கால்கள் தோன்றியதும் விஷ்ணு தோன்றினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அவரிலிருந்து அவர் எத்தனை விரிவங்கங்கள் எல்லாமே நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? சோ இந்த இதுல வரும்பொழுது, நம்ம பௌதீக உலகத்துல வரும்பொழுது விஷ்ணு நாராயணர் அப்படிங்கிற அம்சம்தான் மெயின் இல்லையா? ஏன்னா புருஷ அவதாரங்களே அதுதான் நம்ம பார்க்கறது. ஹஸ்தௌ சானிரபித் ஏதாம் இங்க ஜெனரிக்கா சொல்றது, அதாவது விராட் ரூபத்துல எல்லாமே மேப்பிங் தான். இதுன்னு சொல்லிட்டு எக்ஸாக்டா அந்த ரூபம் என்பது கிடையாது என்பதை நம்ம ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வச்சுக்கணும். சோ அனைத்துமே பகவான் என்பதால் நம்ம இதெல்லாம் இப்படியேதான் வந்திருக்குன்றத அழகா எங்க இருந்து எல்லாம் தோன்றியது என்பதை பற்றி, இப்ப எல்லாமே ரா மெட்டீரியல்ஸ் மூலப்பொருட்கள் எல்லாம் இருக்கு. இந்த மூலப்பொருட்கள்ல இருந்து எவ்வாறு எல்லாம் படைக்கப்படுகின்றது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது செகண்ட் ரவுண்ட் நம்ம படிக்கிறது இல்லையா? ஹஸ்தௌ சானிரபித்யேதாம் பலம் தாப்யம் ததா ஸ்வராட்
பாதௌ சா நிரபித்யேதாம் கதிஸ்தாப்யம் தது ஹரி. அதாவது சில இடங்கள்ல பகவான் என்று ஐ திங்க் இந்த இந்த கேண்டோலயே நம்ம வந்து பிரம்மரை வந்து பகவான் என்று ஒரு முறை சொல்லப்பட்டிருக்கிறது நம்ம பார்த்தோம். இப்ப வந்து இந்திரனுக்கு அந்த மாதிரி ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஸ்பெசிபிக்கா வந்து இந்த தோன்றுதல் வரும் பொழுது இல்லையா, தேவர்களுக்கெல்லாம் அவன் தான் வந்து அதாவது சீஃப் தேவன் இல்லையா, அதாவது பகவான் வந்து தேவர்களை படைத்தார், தேவ உலகத்திற்கே ஆளக்கூடிய அந்த இது வந்து அதுவும் ஒரு பதவிதான். சோ எப்படி பிரம்மா ஒரு குவாலிட்டியோடு இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா இல்லையோ, அப்ப ஸ்வயம் பகவானே வந்து பிரம்மர் எனக்கூடிய அந்த இதை விரிவங்கமா போய் அவரே வந்து செயல்பட ஆரம்பிப்பார். அதே போலதான் இந்திரனும் ஒரு பதவிதான் இல்லையா, எப்படி பிரதான மந்திரி அதுக்கப்புறம் வந்து ஜனாதிபதி என்ற ஒரு பதவி இருக்கின்றதோ அது போல இந்திரனும் ஒரு பதவிதான். அந்த பதவிக்கு அந்த காலகட்டத்துல தகுதிகள் அந்த குவாலிபிகேஷன் இல்லையா, இப்ப வந்து ஒரு சீஃப் என்ஜினியர் ஆகணும்னா அதுக்கு ஒரு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் குவாலிபிகேஷன் எப்படி இருக்கு இல்லையா, என்ட்ரி லெவல்ல வந்து வரவங்க எல்லாருமே வேறு இல்லையா. ஒரு வக்கீல் ஆகணும்னா அதுக்கு எல்எல்பி படிக்கணும், பிஎல் படிக்கணும்னு இருக்கும். ஒரு என்ஜினியர் ஆகணும்னா ஒரு இடத்துல வந்து இன்ஜினியரிங் படிக்கணும், டாக்டர் ஆகணும்னா எம்பிஎஸ் படிக்கணும். அந்த மாதிரி ஒரு குவாலிபிகேஷன் மாதிரி நம்ம இருமைகள்ல வந்து அட்லீஸ்ட் 78% நம்ம வந்து அதாவது தெய்வீகமான ஒரு குணங்களை பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஆத்மா தான் வந்து பிரம்மன் ஆக முடியும். இப்படி அந்தந்த இதுக்கு வந்து குவாலிபிகேஷன் வந்து உண்டு. தேவர்களுக்கு இருக்கக்கூடிய அவங்க சத்துவ குணத்துல இருக்கணும், சத்துவ குணத்துல இருக்கிறவங்கள அதுல யார் ஹையஸ்டோ அந்த மாதிரி ஒரு குவாலிபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு தான் பிரம்மர் எனக்கூடிய நிலை கொடுக்கப்படுகின்றது இல்லையா. ஆனா அந்த தகுதி இல்லாதவராக இருந்தால் பகவானே ஸ்வயம் வந்து அவருடைய விதிவங்கத்துல அவரே பிரம்மர் ஆகி விடுவார், அவரே வந்து இந்திரன் ஆவார். இப்படி எங்கெல்லாம் வந்து இல்லையோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே வந்து கண்டிப்பாக படைக்கப்படுகிறது. இங்க ஹஸ்தவ் 2 கைகள், சா மற்றும் நிர்பித்யேதாம் வெளிப்படுத்தப்பட்டன, பலம் சக்தி, தாப்பியம் அவற்றிலிருந்து, தத பின்னர், ஸ்வராத் பகவான் இந்திரன், பாதவ் 2 பாதங்கள், சா மற்றும் நிர்பித்யேதாம் வெளிப்பட்டன, கதி அசைவன முறை, தாப்பியம் அவற்றிலிருந்து, தா பின்னர், ஹரி பகவான் ஹரி. ஏன் அசைவு பகவான் கொடுத்திருக்காங்க இல்லையா, இதை நம்ம கொஞ்சம் யோசிச்சோம்னா அதனுடைய தாற்பயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ இத்தனையும் ஒவ்வொரு புலனுக்கும் ஒவ்வொரு இதுக்குமே வந்து ஒரு அதிதேவதை வந்து படைக்கப்பட்டார். ஆனால் அசையம் எனக்கூடிய அந்த இதுக்கு வந்து பகவானை கொடுத்திருக்காங்க, மகாவிஷ்ணுனுடைய இதுதான் கொடுத்திருக்காங்க. ஏன்னா அதாவது நம்ம இந்த பிரகிருதி பிரதான நிலையில் இருக்கும் பொழுது இல்லையா, சோ அகங்காரம் மகத்தத்துவம் இந்த பிரகிருதி எல்லாமே இருந்த பொழுதும் பகவானுடைய கடைக்கண் பார்வைப்பட்ட பொழுதுதான் இது அசைந்தது இல்லையா. இதை மீண்டும் நம்ம வந்து ரிலேட் பண்ணிக்கணும், எப்பவுமே ஒன்றோடு ஒண்ணு அதை வந்து நம்ம வந்து இணைத்து கொள்ளணும். சோ ஏன் இந்த காரணம், ஏன் அசையறதுக்கு வந்து பகவான பேர் கொடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது அவருடைய கடைக்கண் பார்வை இருந்தால்தான் இந்த இடத்துல எல்லாமே அசையும். அவருடைய கடைக்கண் பார்வை இல்லை என்றால் கண்டிப்பாக எதுவுமே அசையாது. சோ அததான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அதன் பின்னர் பகவானின் உலகளாவிய வடிவம் கொண்ட பகவானின் 2 கரங்கள் வெளிப்பட்டன, அவற்றுடன் பிடித்து கொள்ளும் ஆற்றலும், நம்ம எதையாவது ஹோல்டு பண்றோம், ஏதாவது நம்ம பிடிச்சிக்கிறோம் இல்ல கீழே போடுறோம், இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு அதிதேவதையான சக்தி என்றது, அதனுடைய தேவதை யாரு, பகவான் இந்திரன் வந்து தோன்றினார். அடுத்து கால்கள் வெளிப்பட்டன, அவற்றுடன் தான் நம்ம அசைகிறோம், நம்ம ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறோம் இல்லையா. பின்னர் பகவான் விஷ்ணு தோன்றினார். அசையக்கூடிய அந்த குவாலிட்டிக்கு வந்து எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு மட்டும்தான் அது. சோ கரங்களும் அதிபதி இந்திரன் ஆவார், அசைவுக்கு அதிபதி பரமபுருஷ பகவான் ஆவார். விராட் புருஷரின் கால்கள் தோன்றியதும் விஷ்ணு தோன்றினார் என்று இந்த இடத்துல சொல்ல, இது எல்லாமே விதிவங்கங்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல ஒன்னொன்னு இன்கார்னேஷன் புருஷ அவதாரங்கள் இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, சோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். பஞ்சகல்பதாரூபியஷ கிருபா சிந்துபியைவ ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम